நாம் எவ்வாறு ஒலி அலைகளை கேட்கின்றோம்? புறச்சூழலில் பொருட்கள் அதிர்வதன் மூலம் தோன்றும் ஒலி அலைகள் செவிச்சோனையினால் வாங்கப்பட்டு புறச்செவி கால்வாயினூடாக செவிப்பறை மென்சவ்வு வரைக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. இப்படி கொண்டு செல்லப்படுகிற அலைகள் செவிப்பறை மென்சவ்வை அதிரச் செய்யும். அந்த அதிர்வுகள் செவிச்செற்றென்புகளூடாக ஊடுகடத்தப்பட்டு சம்மட்டியுரு, பட்டையுரு, ஏந்தியுரு என்று சொல்லப்படுகின்ற 3 செவிச்செற்றென்புகளூடாக ஊடுகடத்தப்பட்டு நத்தைச் சுருளை வந்தடையும். இந்த நத்தைச் சுருளில் திரவம் காணப்படுகிறது. அந்த திரவத்தின் மூலம் அதிர்வுகள் ஊடுகடத்தப்படுகின்றன. இந்த நத்தைச் சுருளுடன் தொடர்புற்று காணப்படுகின்ற நரம்பு அந்தங்களால் அதிர்வுடன் தொடர்புடைய கணத்தாக்கங்கள் செவி நரம்புகள் ஊடாக கடத்தப்படுகின்றன. கடத்தப்பட்டு மூளை வரைக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. மூளையில் ஒலியை இனங்காண்பதற்கு தனியான பிரதேசம் காணப்படுகிறது. அப்பிரதேசம் மூலம் ஒலி உணரப்படுகிறது.